ஓகே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோங்கூரா சிக்கன் செஞ்சுக்கலாம். அதுவும் சண்டே ஸ்பெஷலு. வந்துடுங்க. வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக நான் சொல்லிக்கிட்டே நான் செஞ்சிடுறேன். கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் முதல்ல சிக்கன் செஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றி வச்சுக்கணும். அது எண்ணெய் காயறதுக்கு நான் இந்த பக்கம் கோங்கூராவும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடுறேன். இதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஏற்கனவே கழுவி வச்சுருக்கிற கோங்கூராவும் இதில் போட்டுக்கணும். நல்லா வதங்கணும். ஃபுல்லாகவே நல்ல பேஸ்ட் மாதிரி ஆற வரைக்கும் அப்படியே வதக்க விட்டுடணும். இந்த பக்கம் நம்மளுக்கு எண்ணெயும் சூடாகிடுச்சு. இதில் இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம், நல்லா வதங்கணும். எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். ஓகே, நம்மளுக்கு வெங்காயம் ஓரளவுக்கு பிங்கிஷ் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் தக்காளி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி போடுறேன் நான். போட்டு நல்லா வதக்க விட்டுறணும். நம்ம கோங்கூராவும் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம இதில் ஒரு தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ண தக்காளி போட்டுக்கணும். அப்படியே உப்பு பார்த்துட்டு போட, ஏற்கனவே நம்ம சிக்கன்லேயும் போட்டிருப்போம். அதனால் இதில் கொஞ்சமாக இந்த கோங்கூராக்கு ஏற்ற மாதிரி சால்ட் போட்டுக்கணும். அதோட கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். அதுலேயே ஒரு பிஞ்ச் மஞ்சள்தூள், கொஞ்சமாக காரம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மொத்தம் தக்காளி கோங்கூரா எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடணும். இதுலேயே இப்போது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இவ்வளோ தான் போடுறேன் நான். இப்போ நல்லா இதாக வதக்கி விட்டுடலாம். ஓகே, இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணணும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்மளுக்கு ஏற்கனவே சிக்கன் கறிக்கு தேவையானது போட்டிருக்கோம் இல்லையா, அது ஃப்ரை ஆகிட்டுருக்கு. தக்காளியும் இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். தக்காளியுமே கொஞ்சம் நல்லா அப்படியே ஸ்மாஷ் பண்ணணும். நம்மளுக்கு மசாலா எல்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் எதுவுமே வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 1/4 கிலோ சிக்கன் இது போட்டு நல்லா குக் பண்ணணும். நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் குக் பண்ணிக்கணும். இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள்தூள், காரத்துக்கு அளவு மிளகாத்தூள், சால்ட்டு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. சால்ட் நம்ம கடைசியில் கூட செக் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா
மிக்ஸ் பண்ணணும். இதை கொஞ்சம் மூடி வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். நான் கொஞ்சமாக தான் விட்டுருக்கேன். இதை மூடி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா குக் விட்டுடலாம். சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. ஒரு வாட்டி இப்படி கட்டி வச்சு செக் பண்ணிக்கலாம். மாட்டேங்குது. ஓகே, குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே குக் பண்ணி வச்சுருக்கிற கோங்குராவும் இதிலேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம கோங்குராவில் வந்து நிறைய எதுவும் போடலை. கோங்குராவும் ஒரு தக்காளி, கொஞ்சமாக மஞ்சள்தூள், காரம் 1 ஸ்பூனு, ஒரு 1.5 ஸ்பூன் சால்ட்டு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். அது மட்டும்தான் போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண விட்டுடலாம். அப்படியே குக் ஆகும். சிக்கனும் கோங்குராவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கறி ரெடி ஆகிடுச்சு. நம்ம டிஷ் அவுட்டும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். இப்போது புதுசாக வந்து என் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் பக்கத்துலேயே இருக்கும். அது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸும் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ரெசிபியை வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்ததுன்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.